பேச்சுலர்ஸ், கப்புள்ஸ் அதிகமாக ரெஃப்ரிஜரேட் நான் யூஸ் பண்ண மாட்டேன், எனக்கு ஒரு நார்மலான ரெஃப்ரிஜரேட் வேணும் அப்படின்னு நினச்சிருக்கேன் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் ஹுண்டாய் பிராண்டோட 175 லிட்டரில் கொடுத்துருக்காங்க. 2 ஸ்டார் ரேட்டில் கொடுத்தாலுமே கரண்ட் ரொம்ப கம்மியாக தான் எடுத்துக்கும். இவ்வளோ குட்டியாக இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா 2 ரேக் கொடுத்துருக்காங்க, அதுவும் அட்ஜஸ்டபிள் டைப்பில் கொடுத்துருக்காங்க. அதுதான் இது சூப்பரான ஒரு விஷயம். டோரில் பார்த்தீங்கன்னா எக்ட்ரே மசாலாட்டர்லாம் கொடுத்துருக்காங்க. பில் குவாலிட்டி ரொம்ப சூப்பராகவே இருக்குது. சிங்கிள் டோரை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீசரில் ஐஸ் ஆனால் தான் கீழே கூலிங் வரும். வாரத்துக்கு 2 டைம் இந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் வெஜிடபிள் பாக்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. ஒரு வாரத்துக்கான வெஜிடபிள்ஸ் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்க முடியும். ஓகே, இந்த ஃப்ரிட்ஜோட ப்ரைஸ் நான் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.